வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குற பதிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜஸ்தான் ஆடுகள் பற்றிய விற்பனை பதிவு தான். நம்ம பார்த்திங்கன்னா, இப்போ ராஜஸ்தானில் ஆஃபீஸ் போட்டு, ஏன்னா அங்கே பல ஏமாற்றங்களை சந்தித்ததுனால இப்போ ஆஃபீஸ் போட்டு அங்கேருந்து நம்ம இங்கே ஆடை எடுத்துகிட்டு வந்து ட்ரேடிங் பண்ணுறதா இப்போ இது பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே லைசன்ஸ் எடுத்து ரிஜிஸ்டர் பண்ணி ப்ராப்பர் வேலை. ஸோ இப்போ இதை தீபாவளிக்கு முன்பதிவு பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு 10 ஆடுலேருந்து ஒரு வண்டி வேணாலும் முன்பதிவு பண்ணிக்கலாம். சரியா? இது உயிரிழை அடிப்படையிலையும் கொடுக்கலாம், மதிப்புக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவை இருக்குது என்பதை நீங்கள் இதில் உள்ள தொலைபேசி எனக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 80 72 67 61 46. இது இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா, தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடு வட்டம் ஆம்பலாப்பட்டு வடக்கு. இது ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. ஸோ யாருக்கு எந்த மாவட்டத்துக்கு வேணுனாலும் டெலிவரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். வண்டி வசதி இருக்குது. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நேரில் பார்த்து உங்களுக்கு என்ன ஆடு வேணுங்கிறத நீங்கள் தேர்வு பண்ணிக்கணும். சரியா? அடுத்தடுத்த டைம் நம்ம இங்கேருந்து கொடுத்து விடலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு என்ன தேவைன்றதை பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் நம்மள்கிட்ட மயிலம்பாடி செம்மறி இருக்குது. ஸோ அதுவும் முன்பதிவின் அடிப்படையில் நம்ம கொடுக்கலாம், பல்காக கேட்குறவங்களுக்கு. ஸோ நாட்டு வெள்ளாட்டு கிடாய் இருக்குது, நாட்டு வெள்ளாட்டு கிடாயும் இருக்குது. இது எல்லாமே உயிரிடை அடிப்படையிலையும் கொடுக்கலாம், மதிப்புக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு என்ன தேவை, எப்படி வேணுன்றதை நீங்கள் முடிவு பண்ணி சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஸோ இது எல்லாமே கொடி, கன்னி, மயிலம்பாடி, செம்மறி இது மூணுமே வளர்ப்புக்கும் நம்மள்கிட்ட கிடைக்கும். அதை இல்லாமல் தீவனத்தில் பார்த்திங்கன்னா சைலேஜ் கிடைக்கும், அடர் தீவனம் கிடைக்கும். அடர் தீவனத்தை பொறுத்தவரை குருண பதத்தில் இருக்கும். சைலேஜ் பார்த்திங்கன்னா ஒன்லி மக்காச்சோளத்தில் மட்டும் சைலேஜ் இருக்கும். ஸோ வேறு எந்த இதுவும் சூப்பர் நேப்பியரோ இதெல்லாம் எதுவுமே கலந்துருக்காது, ஒன்லி மக்காச்சோளம். உங்களுக்கு தேவைகள் இருந்துச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். இது மட்டும் இல்லாமல் நம்மள்கிட்ட இறைச்சியும் கிடைக்குங்க. இறைச்சி யாராவது பக்கத்து மாவட்டங்களுக்கு யாருக்காவது பல்காக தேவைப்படுதுன்னா நீங்கள் இறைச்சி வேணாலும் வாங்கிக்கலாம் உங்களோட வீட்டு விசேஷங்களுக்கு. ஸோ கறிக்கடை வச்சுருக்க நண்பர்கள் யாரும் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பல்காக தேவை அப்படின்னாக்க ராஜஸ்தான் ஆடு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொன்னீங்கன்னா போதும், எனக்கு இத்தனாம் தேதி வேணும்னு சொல்லி நம்ம கொண்டாந்து கொடுத்துடலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு 5000 கிலோ 10,000 கிலோ இந்த மாதிரின்னு சொன்னாலும் கூட நம்மளால் கொடுத்துட முடியும். ஏன்னா நமக்கு 7 நாளுமே அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால் இந்த சனிக்கிழமை மட்டும்தான் வரும், செவ்வாய்க்கிழமை மட்டும்தான் வரும் அப்படின்ற ஒரு கண்டிஷன் நம்மள்கிட்ட கிடையாது. எல்லா டேஸ்லேயுமே வரும். உங்களுக்கு தேவை இருந்தால் நீங்கள் 4 நாளைக்கு முன்னாடி புக் பண்ணால் போதுமானது. நீங்கள் இப்போ ஆடுகள் எடுத்துக்கலாம். ஆனால் தீபாவளிக்கு நீங்கள் இப்போயே முன்பதிவு பண்ணிங்கன்னா தான் எங்களால் அரேஞ்ச் பண்ண முடியும். ஏன்னா இப்போக்கி ராஜஸ்தானில் மழை பெஞ்சு முடிஞ்சதுனால ரொம்ப டிமாண்ட் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் முன்னாடியே முன்பதிவு பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம். சரிங்களா? ஸோ ஆடுகள் ரொம்ப தெளிவாக இருக்கும். மீட் பர்சன்டேஜ் பார்த்திங்கனாக்கா 54 to 60% ரேஷியோவில் நம்ம நாட்டாட்டிலேருந்து செம்மறியிலேருந்து ராஜஸ்தான் ஆடு வரைக்கும் அப்படி தான் செலெக்ஷன் பண்ணி கொடுக்குறோம். உடஞ்ச ஆடு, ரொம்ப சரியில்லாத வீக்கான ஆடு இதெல்லாம் நம்ம கொடுக்குறது இல்லை. சரிங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணுங்கள். நீங்கள் உங்களோட லாபத்துக்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுப்போம். சரியா? ஏன்னா 10 ரூபா பொருளை ஒரு 9 ரூபாய்க்கு கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கோம். நீங்கள் சம்பாதிக்கணுன்றது எங்களோட ஆசை. ஸோ இதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு வேணுன்றதை முன்பதிவு பண்ணிக்கிங்க. முன்பதிவுக்கு ஃப்ரீ புக்கிங் தான், வேறு எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டியதில்லை. ஒரு பணத்தை கொடுத்தோ இல்லை எங்களை நம்பியோ எதுவுமே செய்ய வேண்டாம். நீங்கள் ஃப்ரீ புக்கிங் பண்ணிக்கிட்டால் போதும். அதுக்காக ஃப்ரீ புக்கிங் தான் நம்ம பண்ணிவிட்டு எடுக்காமல் இருக்கலாம் அப்படின்ற மனநிலைமைக்கு போயிடாதீங்க. சரியா? அதுவுமே எங்களுக்கு பாதகமாக இருக்குது, சாதகமாக இல்லாமல் போகுது, பாதகமாக தான் மாறுது. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம நீங்கள் உங்களுக்கு தேவை இருந்தால் மட்டும் தொடர்பு கொண்டு நீங்கள் முன்பதிவு பண்ணிக்கிங்க. நன்றி.